Hi friends, welcome to Madan's Construction. நம்ம இந்த வீடியோவில் குவாலிட்டியான சீலிங் பிளாஸ்டரிங் எப்படி பண்ணுறதுன்னு பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸ்டெப் 1, என்டையர் சீலிங்கில் 5 to 10 mm டெப்த்தில் புள்ளி போடணும். ஸ்டெப் 2, சிமெண்ட்டும் தண்ணியும் ஒரு கலவையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு என்டையர் சீலிங்கில் அப்ளை பண்ணணும். ஸ்டெப் 3, சிமெண்ட்டு கலவை ட்ரை ஆனதுக்கப்புறம் பிளாஸ்டரிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். பிளாஸ்டரிங் ரேஷியோ 1:5 ஃபாலோ பண்ணுங்கள். 1ன்றது சிமெண்ட்டு, 5ன்றது சாண்டு. சிமெண்ட்டோட திக்னஸ் 10 to 12 mm மெயின்டைன் பண்ணணும். ஸ்டெப் 4, வாட்டர் க்யூரிங் பீரியட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பட்டி ஒர்க் அண்ட் பெயிண்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு குவாலிட்டியான சீலிங் ஃபினிஷ் கிடைக்கும். இதனால் மோஸ்ட் ஆஃப் த இடத்துல நீங்கள் ஃபால் சீலிங் ஒர்க்கை அவாய்ட் பண்ணலாம். தேங்க்யூ.